சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? உனக்கும் உள்ளது, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் இருக்கிறது. உன் சாயப்பாவிற்கும் கஷ்டம் இருந்தது. கஷ்டம் கஷ்டம் என அதை பற்றியே மட்டும் யோசித்து கொண்டு இருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும்? உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன்னை என்றும் திசை மாற விடமாட்டேன். என் உயிராய் நீதான் இருக்கின்றாய். எப்போதும் என் பிள்ளையாய் நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் நீ முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். நம் வாழ்க்கையில் போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் சரியான பாதையில் போகவில்லை என்று அர்த்தம். தடங்கள்தான் உன்னை முன்னேற வைக்கும். தடங்கல்கள் உன்னை தாழ்த்தவோ வீழ்த்தவோ அல்ல. நீ இப்போது இருக்கும் நிலையிலிருந்து உன்னை உயர்த்துவதற்கான படிக்கட்டுகள் தான் அவைகள். உனது எண்ணங்கள் எப்போதும் வலிமையானதாக இருக்க வேண்டும். தொட முடியாத உயரத்தை கூட தொட வேண்டும் என ஆசைப்படு. நீ நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது கண்டிப்பாக நடக்கும். என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு உண்டு. மனதளவில் தைரியமாக இரு. உன்னுடன் நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? உனக்கானது உன்னை விட்டு எங்கேயும் போகாது. உன் வாழ்க்கையை அழகான பூந்தோட்டமாய் மாற்றப் போகிறேன். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. சத்தியத்திற்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டேதான் இருப்பார்கள். அதைதான் அவர்களும் உனக்கு இழைக்கிறார்கள். எனவே அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே. மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணடிக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும். உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே. உன்னை ஏளனமாய் பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நிம்மதியுடன் நித்திரை கொள். விடியும் விடியல் உனக்காக. நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அளவிலாத அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. ஜெகத்குருவே